हेलो स्टूडेंट्स, वेलकम टू वन प्लस वन चैनल। इनके नम्बर वीडियो नाइन स्टैंडर्ड चैप्टर थ्री अलजीब्रा एक्सरसाइज 3.3 एट नाइन टेन सम्स पाकपो इत वो पेज नंबर 97। ओके नम्बर वीडियो को सम यूसिंग फैक्टर थियरम शो दैट एक्स माइनस फाइव इज अ फैक्टर ऑफ द पॉलिनोमियल 2x³ - 5x² - 28x + 15 अब फैक्टर थियरम यूस पड़नों फैक्टर थियरम यूस पड़ी इत वो इोड फैक्टर अब नम्बर प्रूव पड़नों। ओके फैक्टर नव कुटा नम्बर प्रूव पड़नों फैक्टर अब नम्बर रिमाइंडर थियरम पटोलिएमारिदा सो एक्स इं एक्स माइनस फाइव एक्स फाइव नहीं सब्स्टिट्यूट पड़ी नम्बर जीरों वरुम। ओके रिमाइंडर थियरम रिमाइंडर वो वाला बट फैक्टर थियरम इतो फैक्टर अब जीरो वरण रिमाइंडर पुरीदा रिमाइंडर वो जीरो मटा इतो फैक्टर। ओके नम्बर डिविजिबल सोलोम अब 24 डिविजिबल आगे रिमाइंडर जीरो मटा डिविजिबल आगे अब इट इस अ फैक्टर अब अर्थम। ओके रिमाइंडर थियरम को फैक्टर थियरम को डिफरेंस इतना रिमाइंडर थियरम रिमाइंडर वरला जीरोवाकूल बट इं फैक्टर थियरम पर रिमाइंडर वो जीरो वरण अभी वो फैक्टर अब। ओके नम्बर सम पटरल सो अदुक्कु फर्स्ट ना मुन्नाडी वंदु p of x g of x अप्पडिन एडुत्तिरुक्केन सो p of x वंदु ओरु पॉलिनोमियल एडुत्तिरुक्केन g of x वंदु x minus 5 नु एडुत्तिरुक्केन नींग एप्पडि वेणालुम एडुत्तुक्कलाम इदा इप्पडि इदुदान एडुक्कणुम्नु कडैयादु इंग x इरुंदा इंग x नु एडुक्कणुम इदुवे इंग m इरुंदा इंग p of m नु एडुक्कणुम। ओके नाउ सो इप्पो x minus 5 ना फर्स्ट वंदु x minus 5 equal to 0 सो इदिलिरुंदु x ओड वैल्यू एन्न वरुदु minus 5 अंद पक्कम पोना plus 5। ओके सो इप्पो एक्स फाइव इन पी ऑफ एक्स नम्बर सब्स्टिट्यूट पण्णणुम। ओके सो पी ऑफ फाइव विच इज ईक्वल टू इंगे पारुंगा एक्स अब फाइव पोड़ पोरें सो टू इंटू फाइव क्यू माइनस फाइव इंटू फाइव स्क्वायर माइनस 28 इंटू फाइव प्लस 15। ओके स्टेप उंगलुक्कु पुरियुम निनैक्किरेन अप्पडी ना एळुदिरुक्केन टू एळुदिरुक्केन एक्स बदला फाइव इंद एक्स बदला अप्पडी फाइव पोट्टिरुक्केन मीदि एल्ला सैन्सुम अप्पडी ना एळुदिरुक्केन। ओके नेक्स्ट 2 इंटू फाइव क्यूब वो फाइव फाइव सार ट्वेंटी फाइव 125 माइनस फाइव इंटू फाइव स्क्वायर वो फाइव फाइव सार 25 माइनस इप्पो 28 इंटू फाइव एट फाइव सार 40 बैलेंस 4 फाइव टू सार 10 14 प्लस 15 इंटी मल्टिप्लाई पड़ा सो 125 इंटू टू वो 250 माइनस फाइव इंटू 25 वो 125 माइनस 140 प्लस 15 सिंप्लीफाई पड़ा सो रेम आड पड़े सेम सैन आड पड़े अपरम इतना आड पड़े सप्राक्ट पड़ना इन अभी कंटिन्यूसा कूड़ा पड़ना सो 250 माइनस 125 वो 125 करेक्टा सो 125 माइनस 140 वो माइनस 15 करेक्टा माइनस 15 इन प्लस 15 सरबोद रेमे जीरो नम्बर p of 5 is equal to 0 रिमाइंडर वो जीरो आम्ल so since p of 5 is equal to 0 x minus 2 x minus 5 is a factor of p of x illana x minus 5 is a factor of nu solittu inda polynomial appadi ezhuda vendiyadhu. okay so na ezhudra paarenga since remainder is 0 x minus 5 is a factor of x minus 5 is a factor of 2x³ - 5x² - 28x + 15। okay remainder vandu 0 nu varadanal idu vandu idoda factor illana neenga x minus 5 is a factor of p of x nu kuda inga ezhudalam ena munnadi nama vandu idu vandu p of x nu dhaan ezhudirundhom. okay apdi kuda ezhudalam so ungalku indha 8th sum purinjirukku nenikiren note panikonga oru full screen kaatren idha 8th sum note panikonga सो उंगलुक्कु क्लियरा पुरिंजिरुक्कुम नेनैक्किरेन नेक्स्ट वंदु नम्म 9th सम पात्तरलाम वांगा 9th सम डिटरमाइन द वैल्यू ऑफ m
if x plus 3 is a factor of x cube minus 3x square minus mx plus 24. That's the same idea. We have to find the m value. This is the factor. புரியுதா அப்போ இது வந்து இதோட ஃபேக்டர்னு சொல்லிட்டாங்கன்னா ரிமைண்டர் வந்து ஜீரோன்னு தான் அர்த்தம் கரெக்டாக அப்போ இதுலேருந்து இது இதை எடுத்து இதில் சப்ஸ்டிடியூட் பண்ணால் ரிமைண்டர் வந்து ஜீரோ இப்போ இந்த சம்முக்கும் உள்ள என்ன டிஃப்ரென்ஸ்னால் இந்த சம்மில் வந்து ஃபேக்டர்னு சொல்லலை அதனால் நம்ம இங்கே ஃபைவ் சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஈக்குவல் டு ஜீரோன்னு நம்ம இங்கே போட மாட்டோம் ஆனால் இந்த சம்மில் வந்து ஃபேக்டர்னு சொன்னதுனால இதை சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே வந்து ரிமைண்டர் ஈக்குவல் டு ஜீரோன்னு போட்டுக்கலாம் அதுதான் இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் புரியுதா உங்களுக்கு ஸோ வாங்க நம்ம சம் போட்டுடலாம் ஸோ ஃபஸ்ட்டு நான் அதுக்கு வந்து லெட் பி ஆஃப் எக்ஸ் வந்து இந்த எக்ஸ்பிரஷன் எடுத்திருக்கேன் ஜி ஆஃப் எக்ஸ் வந்து இது எடுத்திருக்கேன் நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம் இங்கே எக்ஸ் வேரியபிள் கொடுத்தா நீங்கள் எக்ஸ்ன்னு எழுதணும் இதுவே இங்கே எம் இருந்துச்சுன்னா எம்னு எழுதணும் வேரியபிள் புரியுதா வேரியபிள் பொறுத்து தான் இங்கே இது மாறும் ஸோ நான் இதை எடுத்திருக்கேன் இப்போ வந்து நம்ம எக்ஸ் இருக்க இடத்துல என்ன சப்ஸ்டியூட் பண்ணணும் ஸோ அதுக்கு ஜி ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு போட்டு எக்ஸோட வேல்யூ வந்து என்ன வந்துச்சு மைனஸ் த்ரீ ஏன்னா இதுதான் இதோட ஃபேக்டர் அப்போ எக்ஸ் இருக்க இடத்துல மைனஸ் த்ரீன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணணும் ஓகே ஸோ நம்ம என்ன எடுத்துக்கலாம் இதுவும் ஜீரோ தான் ஏன்னா இது வந்து p of x x plus 3 is a factor of p of x கொடுத்திருக்காங்க therefore p of x which is equal to 0 ஓகே இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம் வாங்க பி ஆஃப் எக்ஸ் அப்போ என்ன அர்த்தம் பி ஆஃப் மை த்ரீ விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்ட்டு அர்த்தம் அதாவது பி எக்ஸ் இருக்க இடத்துல த்ரீ சப்ஸ்டியூட் பண்ணி வர ஆன்சர் வந்து ஜீரோ ரிமைண்டர் வந்து ஜீரோவாக தான் இருக்கும் ஓகே நவ் இப்போ எக்ஸ் இருக்க இடத்துல த்ரீ சப்ஸ்டியூட் பண்ணிடலாம் ஸோ த்ரீ க்யூப் இங்கே பாருங்கள் இந்த எக்ஸ்பிரஷன் அப்படியே நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன் மைனஸ் த்ரீ இன்டு த்ரீ ஸ்கொயர் சாரி மைனஸ் த்ரீங்க ஸோ மைனஸ் த்ரீ போட்டுக்கலாம் இங்கே ஸோ மைனஸ் த்ரீ க்யூப் நெக்ஸ்ட்டு மைனஸ் த்ரீ தான் ஹோல் ஸ்கொயர் இங்கே நான் மைனஸ் த்ரீன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் ஓகே நவ் ஸோ இப்போ எக்ஸ் இருக்க இடத்துல மைனஸ் த்ரீன்னு போடணும் ஸோ எம் இன்டு எக்ஸ் இருக்க இடத்துல மைனஸ் த்ரீ ப்ளஸ் அந்த 24 அப்படியே போடுங்க ஓகே விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு போடணும் அதை மட்டும் மறந்துடாதீங்க இதுதான் இந்த சம்ஸ்குள்ள டிஃப்ரென்ஸ் ஃபேக்டர்னு கொஷனில் சொல்லிட்டாங்க அப்போ அந்த ரிமைண்டர் வந்து ஜீரோ அப்படியே நான் இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன் பி ஆஃப் மைனஸ் த்ரீ போட்டிருக்கேன் இந்த ஜீரோ அப்படியே போட்டிருக்கேன் ஓகே நவ் இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணிடலாம் ஸோ மைனஸ் த்ரீ த ஹோல் க்யூப் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மைனஸுக்கும் க்யூப் எடுக்கணும் ஸோ மைனஸ் க்யூப் எடுத்தால் மைனஸ் தான் வரும் ஏன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஸோ த்ரீ க்யூப் எடுத்தால் த்ரீ த்ரீ ஆர் நைன் நைன் த்ரீ ஆர் 27 நெக்ஸ்ட்டு மைனஸ் த்ரீ இன்ட்டு இப்போ இந்த மைனஸ் த்ரீக்கு ஸ்கொயர் எடுத்தால் என்ன வரும் நைன் ப்ளஸ் நைன் ஏன்னா மைனஸ்க்கு ஸ்கொயர் எடுத்தால் வந்து ப்ளஸ் ஆகிடும் நெக்ஸ்ட் இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் வந்து ப்ளஸ் 3m இது உங்களுக்கு தெரியும் இல்லையா மைனஸ்க்கு வந்து பவரில் வந்து ஈவன் நம்பராக இருந்தால் ப்ளஸ்ன்னு ஆகிடும் ஆட் நம்பராக இருந்தால் மைனஸ்ன்னு வரும் உங்களுக்குலாம் இது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ப்ளஸ் 24 அப்படியே போட்டுக்கலாம் விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ இப்போ சிம்ப்ளிஃபை பண்ணிடலாம் ஸோ மைனஸ் 27 இங்கே என்ன வரும் பாருங்கள் மைனஸ் த்ரீ நைன்ஸ் ஆர் 27 ப்ளஸ் 3m ப்ளஸ் 24 விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ ஓகே இப்போ நம்ம சிம்ப்ளிஃபை பண்ணிடலாம் மைனஸ் 27 மைனஸ் 27 ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும் கரெக்டாக ஏன்னா சேம் சைனாக இருக்குது ஸோ ஆட் பண்ணால் என்ன வரும் 54 வரும் மைனஸ் 54 வரும் அதோடு இந்த ப்ளஸ் 24 பண்ணிக்கலாம் ப்ளஸ் 24 ஸோ இது ரெண்டு டிஃப்ரெண்ட் சைனாக இருக்குது ஸோ சப்ராக்ட் பண்ணிவிட்டு ஹையஸ்ட் நம்பர் சைன் போடணும் புரியுதா அப்போ என்ன வந்திருக்கு நம்மளுக்கு மைனஸ் 30 ப்ளஸ் இந்த 3m விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ இப்போ இது மைனஸ் 30 3 ஆட் பண்ணிடுவீங்க சில பேர் ஆனால் அது தப்பு இங்கே வேரியபிள் இருக்குது இங்கே வேரியபிள் இல்லை இங்கேயும் எம் இருந்தால் மட்டும்தான் இடத்தையும் ஆட் பண்ணணும் இங்கே எம் இல்லை அப்போ நம்ம பண்ணக்கூடாது ஸோ இப்போ இந்த 3m இந்த பக்கம் அப்படியே வச்சுக்கிட்டு மைனஸ் 30 அது பக்கம் கொண்டு போனால் ப்ளஸ் 30 ஆகிடும் இப்போ எம் மட்டும்தான் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வச்சுக்கணும் மீதி எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு போயிடணும் இப்போ நான் எம் இந்த பக்கம் வச்சுக்கிறேன் த்ரீ அந்த பக்கம் போனால் டிவைடில் வரும் ஸோ 30/3 வில் பி எம் இஸ் ஈக்குவல் டு 10 கரெக்டாக புரியுதா இது கேன்சல் பண்ணால் 10ன்னு வரும் ஓகே தட்ஸ் ஆல் ஸோ இந்த சம் உங்களுக்கு நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க எம்மோட வேல்யூ தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க ஓகே நோட் பண்ணிக்கோங்க இந்த 9th சம் கிளியர் ஸோ உங்களுக்கு நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம 10th சம் பார்த்துடலாம் வாங்க 10th சம்
If both x minus 2 and x minus 1 by 2 are the factors of ax square plus 5x plus b, then show that a is equal to b. அப்படின் சொல்லிருக்காங்க. அதாவது இது ரெண்டுமே இதோட factor. ஓகே, அப்போனா என்ன அர்த்தம், இது ரெண்டுமே இதை சப்ஸ்டிட்யூட் பண்ணால் ரிமைண்டர் வந்து 0, ரிமைண்டர் வந்து 0 வருதுன்னு அர்த்தம். ஓகே, அப்படி வரும்போது நம்ம இது வந்து ஏ ஈக்குவல் டு பி அப்படின்னு வருதா அப்படின்னு ப்ரூவ் பண்ணோம். ஓகே, ஸோ வாங்க நம்ம இப்போ சம் போட்டுடலாம். டென்த்து சம். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன எடுக்கிறேன்னா, லெட் பி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கிறேன். அதை பி ஆஃப் எக்ஸை வந்து ஏஎக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் பின்னு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ரெண்டு ஃபேக்டர் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் மைனஸ் டூ ஒரு ஃபேக்டர் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் மைனஸ் ஒன் பை டூவும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஏ ஈக்குவல் டு பின்னு மட்டும்தான் நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். ஓகே, புரியுதா? நான் இப்போ எக்ஸ் இருக்க இடத்துல இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து இது ரெண்டும் ஃபேக்டர்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம், எக்ஸ் மைனஸ் டூ இஸ் ஈக்குவல் டு ஜீரோனா எக்ஸ் வந்து டூ ஒரு வேல்யூ வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன் பை டூ இஸ் ஈக்குவல் டு ஜீரோனா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் பை டூ ஒரு வேல்யூ வந்திருக்கு. அப்போ ஃபஸ்ட்டு எக்ஸ் வந்து டூ சப்ஸ்டியூட் பண்ணணும் இந்த இடத்துல, எக்ஸ் வந்து மைனஸ் ஒன் பை டூ ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணணும். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ சின்ஸ் எக்ஸ் மைனஸ் டூ இஸ் அ ஃபேக்டர் ஆஃப் பி ஆஃப் எக்ஸ், பி ஆஃப் டூ இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, ஃபஸ்ட் நான் டூ சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஸோ இங்கே இந்த இருக்க இடத்துல டூ, ஸோ என்ன வரும், ஏ இன்ட்டு டூ ஸ்கொயர் ப்ளஸ் ஃபைவ் இன்ட்டு டூ ப்ளஸ் பி விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு போட்டுக்கணும். ஏன்னா வந்து ஃபேக்டர்னு சொல்லிட்டாங்க, அப்போ ரிமைண்டர் வந்து ஜீரோ தான் வரும்னு அர்த்தம். ஓகே, நான் இப்போ என்ன வரும் பாருங்கள், ஏ இன்ட்டு டூ டூஸ் ஆர் ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் டூஸ் ஆர் டென் ப்ளஸ் பி விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, ரெண்டுத்தோட ஃபேக்டர், இது ரெண்டுமே ஃபேக்டர்னால் இது ரெண்டுமே சப்ஸ்டியூட் பண்ணி வர ஆன்சர் வந்து ஜீரோ, ரிமைண்டர் வந்து ஜீரோவாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ என்ன வரும் பாருங்கள், ஃபோர் ஏ ப்ளஸ் டென் ப்ளஸ் பி விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ நம்ம அதை கொண்டு போயிடலாமா? ஸோ ஃபோர் ஏ ப்ளஸ் பி, இந்த டென்னை மட்டும் அதுக்கு கொண்டு போயிடலாம், ஈக்குவல் டு மைனஸ் டென். ஸோ இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, இதை ஒரு ஈக்குவேஷனை நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஈக்குவேஷன் ஒன்னாக வச்சுக்கலாம் இல்லைனா. நெக்ஸ்ட் வந்து இப்போ பி ஆஃப் மைனஸ் ஒன் பை டூ சப்ஸ்டியூட் பண்ணலாம், எக்ஸ் மைனஸ் ஒன் பை டூ, ஸோ பி ஆஃப் ஒன் பை டூ சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ என்ன எழுதிடலாம், சின்ஸ் அதே மாதிரி எக்ஸ் மைனஸ் ஒன் பை டூ இஸ் அ ஃபேக்டர் ஆஃப் பி ஆஃப் எக்ஸ், பி ஆஃப் ஒன் பை டூ விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ ஒன் பை டூ சப்ஸ்டியூட் பண்ணாலும் அதோட ரிமைண்டர் வந்து ஜீரோ. அப்போ இதே மாதிரி தான் எக்ஸ் இருக்க இடத்துல ஒன் பை டூன்னு நான் போட போகிறேன். அப்போ என்ன வரும்னு பாருங்கள், ஏ இன்ட்டு ஒன் பை டூ ஸ்கொயர் நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஃபைவ் இன்ட்டு ஒன் பை டூ ப்ளஸ் பி விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, ஸோ இப்போ என்ன வரும் பாருங்கள், ஒன் பை டூ த ஹோல் ஸ்கொயர்னா ஒன் பை ஃபோர்னு வருமா, ஏ இன்ட்டு ஒன் பை ஃபோர் ப்ளஸ் இப்போ இந்த ஃபைவ் இன்ட்டு ஒன் பை டூ என்ன வரும் பாருங்கள், ஃபைவ் பை டூ, கரெக்டாக ஃபைவ் ஒன்ஸ் ஆர் ஃபைவ் இன்ட்டு டூ அப்படியே போட்டுக்கலாம் ப்ளஸ் பி விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. நெக்ஸ்ட் இங்கே என்ன வரும் பாருங்கள், ஏ பை ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் பை டூ ப்ளஸ் பி விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இதை பாருங்கள், எல்சிஎம் எடுக்கலாம் இல்லையா, இங்கே ஃபோர் கொண்டு டூக்கு எல்சிஎம் வந்து ஃபோர் வரும், ஞாபகம் இருக்கா? ஃபோர் வரும்னா இப்போ இங்கே என்ன பண்ணுவோம், மல்டிப்ளை பை ஒன் ஒன் பண்ணுவோம். இங்கே என்ன பண்ணுவோம், மல்டிப்ளை பை டூ டூ, இங்கே வந்து ஒன் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இங்கே மல்டிப்ளை பை ஃபோர் பை ஃபோர், ஞாபகம் இருக்கா எல்சிஎம் எடுக்கிறது? அப்போ இங்கே இங்கே என்ன வரும்னா ஏ பை ஃபோர் அப்படியே வரும், இங்கே வந்து டென் பை ஃபோர்னு வரும், இங்கே வந்து ஃபோர் பி பை ஃபோர்னு வரும். புரியுதா உங்களுக்கு? கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். எல்சிஎம் எடுக்கிறது. நெக்ஸ்ட் இப்போ டினாமினேட்டர் எல்லாம் ஃபோர் ஆகிடுச்சு, அப்போ எல்லா நியூமினேட்டரும் ஆட் பண்ணுவோம். ஸோ ஏ ப்ளஸ் டென் ப்ளஸ் ஃபோர் பி விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இந்த ஃபோர் அந்த பக்கம் போகும்போது ஃபோர் இன்ட்டு ஜீரோ ஜீரோ ஆகிடும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு, ஏ ப்ளஸ் டென் ப்ளஸ் ஃபோர் பி விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ நம்ம இந்த டென் அதுவும் கொண்டு போயிடலாமா? ஸோ ஏ ப்ளஸ் ஃபோர் பி விச் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் டென். ஸோ இது ஒரு ஈக்குவேஷன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது ஈக்குவேஷன் வந்து டூன்னு வச்சுக்கலாம். இப்போ ஈக்குவேஷன் ஒன் அண்ட் டூவை ஈக்குவேட் பண்ணலாம் இல்லையா. பாருங்கள், ஈக்குவேஷன் ஒன் வந்து இது வந்திருக்கு, ஈக்குவேஷன் டூ வந்து இது வந்திருக்கு. அப்போது இந்த பக்கமும் மைனஸ் டென் சேமாக தான் வந்திருக்கு, இது ரெண்டும் சேம் கரெக்டாக. அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், ஃபோர் ஏ ப்ளஸ் பி ஈக்குவல் டு மைனஸ் டென்னையும் ஏ ப்ளஸ் ஃபோர் பி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் டென்னையும் என்ன பண்ணலாம், ஈக்குவேட் பண்ணலாம். ரைட் ஹண்ட் சைட் வந்து ரெண்டும் கேன்சல் ஆகிடுச்சு, அப்போ இது ரெண்டும் ஈக்குவேட் பண்ணலாம். இது ரெண்டும் சேம், அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆகிடுச்சு, அப்போ இது ரெண்டும் ஈக்குவேட் பண்ணலாம். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு நான் சொல்கிறது. ஸோ இப்போ ரெண்டும் இந்த பக்கம் ஈக்குவேட் பண்ணி பார்க்காட்டு பாருங்க. ஸோ என்ன வந்திருக்குன்னா, ஃபோர் ஏ ப்ளஸ் பி விச் இஸ் ஈக்குவல் டு
a plus 4b na rendu same dhaan rendume factor angum bodhu rendu oda remainder same dhaan okay ivaga equate pannalam so a vandu indha pakkam kondu vandralam b vandu andha pakkam kondu poidalam so indha pakkam already irukkiradhu 4a indha plus a indha pakkam varumbodhu minus a aagum next indha 4b appadi vechikalam indha plus b andha pakkam varumbodhu minus b aagum so 4a minus a vandu 3a which is equal to 4b minus b vandu 3b இப்போ இந்த 3 யும் 3 யும் கேன்சல் ஆயிடுமா சோ பேலன்ஸ் இருக்குறது a is equal to b வந்துருச்சா சோ இதுதான் நம்மள ப்ரூஃப் பண்ண சொல்லிருந்தாங்க சோ நம்ம என்ன எழுதலாம் ஹென்ஸ் ப்ரூஃப் இல்லனா ஹென்ஸ் தி ப்ரூஃப் னு கூட எழுதலாம் ஓகே சோ உங்களுக்கு இந்த 10th சம் வந்து நல்லா கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நினைக்கிறேன் ரொம்ப பெருசா இருக்குன்னு பார்த்து பயந்துராதீங்க ரொம்ப சிம்பிள் தான் நோட் பண்ணிக்கோங்க ஜஸ்ட் அதோட ஃபேக்டர்னு சொன்னதனால அப்படியே நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ணி நம்ம ரிமைண்டர் வந்து 0 னு கொண்டு வரோம் அவ்வளவுதான் ஓகே सो इत वीडियो वो रोम्ब यूस्फुलाको नीडियो पिछड़ी लाइक पड़ूंग कमेंट पड़ूंग फ्रेंड्स को शेर पड़ूंग नम्बर चेनल वो सब्सक्राइब वो अब अड़ वीडियो नोटिफिकेशन वो नहीं मिस् पड़ा पाक नम्बर रिमेनिंग सम्स नेक्स्ट वीडियो पापो अंटिल देन बाय स्टूडेंट्स।